ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் கிரியேஷன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பேரட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இப்போ இது பார்த்திங்கன்னா பேரட்டோட ஹெட்டு பீஸு. இது வந்து 1+1 2 ரிவர்ஸு 2 பீசஸ் க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன். இது சென்ட்ரு பாடி, இது ஒரு பீஸ் தான் எல்லோ கலரில் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பீக்கு, இது வந்து 1+1 ரிவர்ஸு 2 பீசஸ் ரெட் கலரில் கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இது ஹெட்டில் ஐஸ் வைக்கிற போர்ஷனு, இது 1+1 2 ரிவர்ஸு. இப்போது ரெட் கலரில் ஃபுட் பேட் கட் பண்ணியிருக்கேன். ஃபுட் வந்து 2+2 ரிவர்ஸு 4 பீசஸ் கட் பண்ணிக்கணும். டெயிலில் வந்து ஆக்சுவலாக டெயில் பீஸு ஒரே பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் டெயிலுமே கொஞ்சம் கலர் மிக்ஸ்டாக பண்ணலான்னு சொல்லிட்டு கீழே உள்ள போர்ஷன் வந்து ப்ளூ கலரில் போட்டிருக்கேன். சென்டர் வந்து க்ரீனு, ஃபஸ்ட்டு எல்லோ. ஸோ 3 பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வந்து ஒரே பீஸாக ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது அடுத்தடுத்த பீஸ் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். இது அதோட டெயில் வரும். கலர்ஃபுல்லாக இருக்கட்டுமேனு நான் 3 கலர், இதுக்கும் 3 கலர் கட் பண்ணியிருக்கேன். அதோட விங்ஸும் 3 கலர், இதே மாதிரி விங்ஸுக்கும் 3 கலர் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரே பீஸாக நம்ம கட் பண்ணணுன்னா ஒரே பீஸ்லேயே கட் பண்ணிக்கலாம், ஒரே கலர்லேயே கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் கலராக இருக்கட்டுமே சொல்லிவிட்டு 3 பீசஸ் கட் பண்ணியிருக்கேன். இதே அளவுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதோட மெயின் பாடி பார்ட்டு, இது 2 பீசஸ், இது க்ரீன் கலரில் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு. நான் முதல்ல இந்த 3 கலர்ஸ் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதோட டெய்லும் அந்த விங்ஸு இதெல்லாம் ஒரே பீஸாக நான் ஜாயின் பண்ணிட்டு வரேன். இப்போ இது தனித்தனியாக இருக்குது இல்லையா, இதை ஒரே இதாக ஜாயின் பண்ணிட்டு வரேன். இந்த டெய்ல் விங்ஸ் ரெண்டுமே. இப்போ டெய்ல் வந்து நான் ஜாயின் பண்ணியாச்சு. இது மாதிரி அது வந்து இப்போ நம்ம இந்த பீஸ் டெய்லு, இதை வந்து 2 பீஸ் இருக்கனால இந்த சைடு வந்து இதுலேருந்து இப்படி ஜாயின் பண்ணிக்கிறோம். ஸோ இதே டெய்ல் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி அதோட விங்ஸும் வந்து அதே போலே ஜாயின் பண்ணியாச்சு. இது வந்து 2 பீசஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து அதோட லெக்கு. ஃபஸ்ட்டு அந்த அவுட்லைன் மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு, அந்த அவுட்லைன் மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு உள்ளுக்கு காட்டன் வச்சு நம்ம பென்குயினுக்கு பண்ணோம் பார்த்திங்களா, அதே மாதிரியே பண்ணிவிட்டு மேலே ஒரு காட்டன் வச்சு மேலே இந்த 2 சைடும் ஒரு ஸ்டிச்சு கொடுத்துருங்க. இது 2 பீஸ் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து அதோட பாடி பார்ட்டு. இப்போ இந்த பாடி பார்ட்டோட இந்த ஹெட்டு ஜாயின் பண்ணணும். இந்த ஹெட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துட்ட ஒரு டாட், இங்கே ஒரு டாட் பிடிச்சிருங்க லைட்டாக. இதை பிடிச்சிட்டிங்கன்னா இதில் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இதை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த பீஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஐஸுக்கிட்ட வரும். ஸோ இதில் வந்து இந்த கர்வாக இருக்கிறதும் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது இந்த சைடு வெளிப்பக்கம் வரணும், இந்த கர்வாக இருக்கிறது உள் பக்கம் வரணும். ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம இதை ஜாயின் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு அதோட பீக், இந்த இது கீழே வர மாதிரி இந்த எல்லோவில் மட்டும் வச்சு இதை ஜாயின் பண்ணிடணும். இதை ஜாயின் பண்ணிவிட்டு இதை ஜாயின் பண்ணோன்னா இதை ஜாயின் பண்ணது இது. ஸோ இந்த பாருங்கள், இந்த கர்வ் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல இந்த பீக் ஜாயின் பண்ணியிருக்கோம், இங்கே டாட் பிடிச்சிருக்கோம். இந்த சென்டர் பாடி பார்ட்டோட இந்த ஹெட்டு போர்ஷனை ஜாயின் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த பாடி பார்ட்டில் இந்த இடத்துல லைட்டாக கட் கொடுத்து அதில் இதோட விங்ஸு ஜாயின் பண்ணிடுறோம். இது பாருங்கள், இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு இதில் விங்ஸு ஜாயின் பண்ணிடணும். இப்போது இந்த போர்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சிருது. இதே மாதிரியே 2 பீஸும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம டைரெக்டாகவே ஐஸ் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து ஐஸ் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது பாருங்கள், ஹெட்டு பாடி பார்ட்டு இது 2யும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த இடத்துல வந்து ஐஸ் நம்ம செட் பண்ணணும். பாருங்கள், இந்த இடத்துல வந்து நான் கட் கொடுத்துருக்கேன் பாருங்கள், சின்னதாக கட் கொடுத்து இதில் வந்து
அதோட விங்ஸு ஜாயின் பண்ணியிருக்கேன். இதே மாதிரியே 2 சைடும். இப்போது இந்த இடத்துட்ட நம்ம ஐஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போயே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாடி பார்ட்டு வந்து இப்போ இங்கேருந்து இந்த ஹெட்டுலேருந்து நம்ம இப்போ ஜாயின் பண்ணிக்கணும். இப்படி இதில் ஜாயின் பண்ணிடணும். ஆனால் இது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்து இந்த 2 அதோட ஃபூட்டையும் 2ஐயும் இங்கே இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடணும். இதை ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணிடுறேன். இந்த ஃப்ரண்ட் பாடி இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த ஹெட்டுலேருந்து இது வரைக்கும் இந்த போர்ஷன், அதாவது நம்ம இந்த பீக் வச்சுருக்கோம் இல்லையா அந்த சைடு, இதுலேருந்து கீழே இது வரைக்கும் இப்படி ஜாயின் பண்ணிடுறேன் பாப்பா. இப்போது சென்டரில் ஜாயின் பண்ணியாச்சு. இதில் எப்படின்னா ஹெட்டு போர்ஷனில் வந்து இந்த போர்ஷனை விட்டுறணும். ஹெட்டில் வந்து இதை ஜாயின் பண்ணக்கூடாது. பாடி பார்ட்டில் தான் நம்ம இதை ஜாயின் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இது அப்படியே தான் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ இந்த இடம் மட்டும் இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போது இன்னொரு பீஸ் வந்து இந்த இடம், அதாவது இந்த பீஸை விட்டுட்டு இந்த இடம் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுலேருந்து தான் இதை ஜாயின் பண்ணணும். ஸோ இப்போ இந்த பார்ட்டை, இன்னொரு பாடி பார்ட்டை வந்து இந்த சைடு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு சைடும் இப்போ இது ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபூட் வந்து இந்த இடத்துல இந்த சென்டரில் இங்கே லைட்டாக கட் கொடுத்துட்டு இதை வெளிப்பக்கம் வச்சுட்டு நம்ம எப்படி விங்ஸு ஜாயின் பண்ணோமோ அதே மாதிரியே இந்த இடத்துல வச்சு இது 2ஐயும் இந்த இடத்த கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு இப்படி உள்பக்கமாக ஒரு ஜாயிண்ட் கொடுத்துட்டோன்னா இந்த போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இது மாதிரி ஜாயின் பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த இடத்துல கட் கொடுத்து உள்ளுக்கு அப்படியே ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ இந்த பார்ட்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ உள் பக்கம் ஃபுல்லாக அப்படியே ஜாயின் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதுலேருந்து நம்ம இப்போ இப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வரோம். இதே பொசிஷன்லேயே ஜாயின் பண்ணிட்டு வரோம். இந்த ஹெட்டு வரைக்கும் முடிச்சிடுறோம். ஹெட்டுலேருந்து கொஞ்சம் விட்டு இது வரைக்கும் முடிச்சுட்டு இங்கே ஓப்பன் விட்டுறணும். இதெல்லாமே உள்ளார தள்ளிக்கலாம். நம்ம இந்த இடம் ஓப்பன் கொஞ்சம் திருப்புறத்துக்கு ஓப்பன் விட்டுட்டு இந்த இடம் வந்து ஜாயின் பண்ணும்போது டெய்லை வந்து உள்பக்கம் வச்சு இப்போ நம்ம விங்ஸ் எல்லாம் எப்படி ஜாயின் பண்ணோமோ அதே மாதிரியே இதை உள்பக்கமாக வச்சுட்டு இந்த இடத்துல டெயில் வச்சு இப்படி ஜாயின் பண்ணிடும். இந்த இடம் இப்படி ஜாயின் பண்ணிடும். முடிச்சுட்டு திருப்பிட வேண்டியதுதான். இப்போ ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ இந்த பேக் சைடு கொஞ்சம் ஓப்பன் விட்டுருக்கேன். இதை திருப்பிட வேண்டியதுதான். ஃபுல்லாக இப்போ திருப்பியாச்சு. இதில் இப்போ காட்டன் ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ரெடி ஆகிடும். இப்போ காட்டன் வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பேரட் ரெடி. காட்டன் வச்சாச்சு. பேக் சைடு ஓப்பன் க்ளோஸ் பண்ணியாச்சு. பேரட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.